ஹலோ ஆல், நான் உங்கள் பிஎஸ். வெல்கம் பேக் டு மை சேனல். கிறிஸ்மஸ்னாலே கலர்ஃபுல்லான ஒரு ஃபெஸ்டிவ் தான். அண்ட் அந்த கலர்ஃபுல்லான ஃபெஸ்டிவ் நம்ம எங்கே போய் பார்க்கலாம், எங்கே அந்த வைப் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபீனிக்ஸில் கண்டிப்பாக இருக்குது. அண்ட் உங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன். மேக்ஸிமம் ஆஃப் த ஸ்டோர்ஸில் வந்து 50% ஆஃப் இருக்குது. இல்லைனா பை 3 get 3, பை 2 get 2 அந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. எப்போவுமே இருக்கிறத விட நிறைய கலெக்ஷன்ஸ். இது கண்டிப்பாக நம்மளுக்கு பெய்ட் ப்ரமோஷன் கிடையாது. நான் இப்போ ரீசெண்டாக போயிட்டு வந்ததுனால உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் இந்த வீடியோ போடுறேன். ப்ளஸ் உங்களுக்கு ஒரு கிறிஸ்மஸ் வைப் வரணும், செலிப்ரேட்டிவ் மோட் வரணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக, ரொம்ப மெரியாக இருந்துச்சு நம்மளோட ஃபீனிக்ஸ். அண்ட் நம்மளோட சாண்டா கூட அங்கே இருந்திருந்தார். அவர் கூட நீங்கள் போய் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ரொம்ப லவ்லியாக இருந்தது. இந்த பக்கம் நம்மளுக்கு பேண்ட் போயிட்டு இருந்தது, மியூசிக் போயிட்டு இருந்தது, நிறைய பாட்டு பாடினாங்க. ஆல் லாங்குவேஜஸ். ஹோப் யூ லவ் திஸ் வீடியோ. தேங்க்யூ. பாய்.